ஐயோ மழை வர மாதிரி இருக்கே. என்னங்க வழியில துணி எல்லாம் காய போட்டுருக்கேன், எடுத்து உள்ள போட்டுருங்க. ஆ சரி சரி. அது மாட்டிக்கிச்சு, தூக்க முடியாது, மலைய சுத்தி அப்படி போனோம். இந்த பயணத்தால் எனக்கு எந்த லாபமும் இல்லை. அவனுக்கு வேண்டியது என் உயிர்னா அதை நான் கொடுத்துருவேன். என் பொண்ணை நான் காப்பாத்தியாகணும். ஆனா எனக்கு தெரியும் என் வயசு இல்லை உனக்கு, என் மனசும் இல்லை உனக்கு. ஆனா உன் மனசுக்குள்ள இருக்கிற வெறி உன் கண்ணில் தெரியுது. வேண்டாம் முருகா, உன்னை நான் கூட கூட்டிட்டு வந்தது அதுக்காக இல்லை. சாகிறதுக்கு முன்னாடி என் பொண்ணு தப்பிச்சிட்டாங்கிற உறுதி கிடைக்கணும். அது கிடைச்சா மட்டும்தான் எல்லா உண்மையும் அவங்ககிட்ட சொல்லுவேன். நீ தூரமா இருக்கணும். அவனுக்கு முன்னாடி நான் தனியா தான் போவேன். தனியா வர சொல்லிதான் அவன் சொல்லியிருக்கான். அவனால கண்டே பிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு என் பொண்ண நீ கூட்டிட்டு போகணும். நீ என்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராம என் பொண்ண பாத்துக்கணும். நான் சொன்ன இந்த விஷயத்துக்கெல்லாம் நீ மனப்பூர்வமா சம்மதிச்சா மட்டும் இங்கிருந்து என் கூட நீ வரலாம். இல்லன்னா நீ வர வேண்டாம். இவ்வளவு நேரம் வண்டியை நீங்க தானே ஓட்டினீங்க. இங்கேருந்து இனிமே வண்டியை நான் வழியே
மிதக்கும் மலரிதழ் நேசம் பேசுகின்ற தருணங்கள் தளிர்களை தோளில் சுமந்தவன் தவிக்கும் ஓர் நிலை வந்ததே கடலின் மடி பிறந்த சங்குகள் சேற்றில் விழுந்த சோகங்கள் கடலின் மடி பிறந்த சங்குகள் சேற்றில் விழுந்த சோகங்கள் சிறகுகளில் பயணம் விதி வழியே மௌனங்கள் எங்கே கரையும் இது வழியே நான் கிளம்புற சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல மஞ்சு வருவா கூட ராஜகோபாலன் சாரோட பேரணும் குழந்தைய ராஜகோபாலன் சார்ட்ட ஒப்படைக்கணும் அதுக்கப்புறம் என் பொண்ணை கூட்டிட்டு எங்கேயாவது தூரமா போயிடு ஏற்கனவே நான் சொன்னல எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு